Hey guys and welcome back to the video. இன்னைக்கு இந்த வீடியோல fully automated washing machines எப்படி மெயின்டைன் பண்றது டீடைலா இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தீங்கன்னா டேப்பை க்ளோஸ் பண்ணிக்கலாம். நமக்கு பார்த்தீங்கன்னா இன்புட் சைடு வர பார்த்தீங்கன்னா இன்புட் வாட்டர் எடுக்கிற இடத்துல ஃபில்டர் ஒன்று இருக்கும். அதை நம்ம ஃபர்ஸ்ட் க்ளீன் பண்ணோம். ஸோ நான் இதை ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓகே, சின்ன ஸ்க்ரூ டிரைவர் மாதிரி இல்லாட்டி அந்த கேப்பில் பிடிச்சி இழுக்கிற மாதிரி கையில் இடத்துல வந்துடும். சப்போஸ் வரலன்னா அந்த லிட் கேப்புக்குள்ளே ஏதாவது கம்பி அது மாதிரி விட்டு எடுத்திங்கன்னா ஈஸியாக வந்துடும். நான் சிசர்ஸ் யூஸ் பண்ணுறேன். ஸோ ஈஸியாகவே வந்துடும், எந்த விதமான ஸ்ட்ரகிள் எதுவும் இருக்காது. ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா எந்த அளவு டஸ்ட் இருக்குன்னு நீங்களே பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் அடிக்கடி யூஸ் பண்ணுறதா இருந்தால் ஒரு வேளை நீங்கள் வர இன்புட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய அழுக்கு இருந்ததுன்னா ஒரு சின்ன ப்ரஷ் இது மாதிரி யூஸ் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் வெளில வச்சு பார்த்தீங்கன்னா எந்த விதமான பாசி அதெல்லாம் கட்டிடக்கூடாது, அந்த அளவு க்ளீன் பண்ணிக்கணும். ஸோ இதை திருப்பி கனெக்ட் பண்ணும் போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக கனெக்ட் பண்ணணும். அப்படி இல்லாட்டி பார்த்தீங்கன்னா வாட்டர் லீக் ஆகும். ஸோ டேப்பை ஓப்பன் பண்ணி இந்த இடத்துல சப்போஸ் லீக் ஆகுதா இல்லையான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. நல்லா டைட் பண்ணிக்கோங்க. லூஸ் கனெக்ஷன் எதுவும் இருக்கக்கூடாது. ஸோ இது நல்லா டைட்டாக இருக்கணும். ஸோ நீங்கள் வாட்டர் ஓப்பன் பண்ணிங்கன்னா லீக் எதுவும் ஆகக்கூடாது. ஸோ இப்போ ஃபைன், இதோட க்ளீனிங் ஒர்க் ஃபஸ்ட் ஸ்டெப்பு நம்ம முடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் பேசிக்காக மேலெல்லாம் அழுக்காக இருக்கிறதுனால நான் க்ளீன் பண்ணிக்கிறேன். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா செகண்ட் ஃபில்டருக்குள்ளே எவ்வளோ அழுக்கு இருக்குதுன்னு நீங்களே பார்க்கலாம். இதையுமே நீங்கள் ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணிக்கோங்க. குறிப்பாக அந்த உள்ளே இருக்கிறதுலையும் பார்த்தீங்கன்னா நிறைய டஸ்ட் இருக்கும், அதையும் நீங்கள் க்ளீன் பண்ணணும். ஸோ நீங்கள் பார்க்கலாம் இந்த இடத்துல எவ்வளோ அழுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா சாஃப்ட்னர் ஊட்லட்லேயும் நான் பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணுறேன். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இப்போது நான் இந்த செகண்ட் ஃபில்டர், அதாவது உள்ளே இருக்க ஃபில்டரை பார்த்தீங்கன்னா நான் க்ளீன் பண்ணிட்டேன். ஸோ 100% க்ளீன் பண்ணாலும் ஓரளவு க்ளீன் பண்ணிருக்கேன். ஸோ நான் நெக்ஸ்ட் டைம் அகெயின் க்ளீன் பண்ணிப்பேன். ஸோ நல்லா க்ளீன் பண்ணிங்கன்னா நீங்கள் 3 months தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரீக்வெண்ட்டாக க்ளீன் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. ஸோ செகண்ட் டைம் பார்த்தீங்கன்னா நான் அவுட்டரில் இன்னும் கொஞ்சம் நல்லா க்ளீன் பண்ணிக்கிறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா மேண்டேட்ரியாக க்ளீன் பண்ணணும். இல்லை அந்த ஃபில்டர்ஸ் எல்லாம் மெயினாக நீங்கள் க்ளீன் பண்ணணும். சப்போஸ் பண்ணாமல் விட்டிங்கன்னா அந்த பிளாக் கலரில் இருக்க அழுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் ட்ரெஸ்ஸஸ் மேலே ஒட்டிக்கும். நீங்கள் க்ளீன் பண்ணுறதுனால பெட்டரான வாஷிங் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இல்லாட்டி பார்த்தீங்கன்னா ஸோ வாட்டர் இன்புட் லெவலும் கம்மியாக கிடைக்கும். அதே சமயம் க்ளீனிங்கும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்காது. ஸோ நிறைய தடவை யூஸ் பண்ணுறதா இருந்தால் 1 month க்ளீன் பண்ணுங்கள், ஆர்எல்ஸ் 2 months ஒன்ஸ் போதுமானது. ஓகே, நான் பார்த்தீங்கன்னா டேப் வச்சு இன்னும் நல்லா க்ளீன் பண்ணுறேன். ஸோ பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப நாளாக அதான் 3+ months க்ளீன் பண்ணதுனால அந்த டிட்டர்ஜென்ட் ஸோ அதெல்லாம் நான் க்ளீன் பண்ணுறேன். ஏன்னா அங்கே பார்த்தீங்கன்னா டிட்டர்ஜென்ட்லாம் பார்த்தீங்கன்னா கட்டியாக இருக்குது. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா சோப்பு தண்ணிலாம் வருது. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. ப்ரஷஸ் யூஸ் பண்ணுங்கள் இன்கேஸ் ஒர்க் அவுட் ஆகலைன்னா. ஸோ முக்கியமாக இந்த ஃபில்டர் இருக்க ஏரியாவை நல்லா வாஷ் பண்ணுங்கள். ஏன்னா அங்கே தான் பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டியாக அங்கே தான் 90% ஆஃப் டஸ்ட் இருக்கும். ஸோ அதை க்ளீன் பண்ணி முடிச்ச அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனல் ஸ்டெப் ஈகோ டப் க்ளீன். இதை வந்து நீங்கள் 2 months ஒன்ஸாக பண்ணணும். சப்போஸ் சில சமயம் நீங்கள் பண்ணாமல் விட்டிங்கன்னா அதுவே இண்டிகேட் பண்ணோம். நான் மொத்தமாக க்ளீன் பண்ணதுனால இதையும் யூஸ் பண்ணிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா 3rd ஃபைனல் ஸ்டெப். ஸோ மஸ்ட்டுன்னு சொல்லலாம். இது மூலிமா பார்த்தீங்கன்னா டப்புக்குள்ளே, அதாவது அந்த ட்ரம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே இருக்க அழுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணி கொடுக்கும். ஸோ நான் காட்டுறேன். இது வந்து கொஞ்சம் பார்த்தீங்கன்னா டைம் கன்சியூமிங். அதே சமயம் பார்த்தீங்கன்னா வாட்டரும் கொஞ்சம் நிறையாவே எடுக்கும். மல்டிபிள் இன்டேக் அண்ட் வாட்டர் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரைனும் நிறையா பண்ணோம். எந்த அளவுக்கு டஸ்ட்டு இருக்குதுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஃபஸ்ட் நாளில் பார்த்தீங்கன்னா சோப் இதெல்லாம் இருக்கனால ஓரளவுக்கு டல்லாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா செகண்ட், தேர்டு. ஸோ நான் சொன்ன டஸ்ட்டு பார்த்தீங்களா இங்கே பிளாக்காக இருக்குது. ஸோ இன்கேஸ் அது உங்களுக்கு ட்ரைன் ஆகலை, அந்த டஸ்ட்டு வந்து ட்ரைன் ஆகலைன்னா நீங்கள் துணியை போட்டு அழகாக லைட்டாக கொஞ்சம் காஞ்ச அப்புறம் வெட் க்ளாத்தை போட்டு நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா இந்த பிளாக் எல்லாம் கம்ப்ளீட்டாக வந்துடும். ஸோ மறந்துடாமல் நீங்கள் அடிக்கடி ஃப்ரீக்வெண்ட்டாக யூஸ் பண்ணுறதா இருந்தால் க்ளீன் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் பெட்டரான வாஷிங் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா லைக், அதுக்கப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள். இன்கேஸ் எது கொரி இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை பார்க்குறேன். பாய்.